என் நண்பு ரஞ்சித்திற்கு ஆனந்தி எழுதுவது. இதை எழுதும்போது எனக்கு அழுகையாக வருகிறது. எப்படி சொல்வதென தெரியவில்லை. எனக்கு வீட்டில் நிச்சயதார்த்தம் செய்ய முடிவு பண்ணியிருக்காங்க. நான் கண்டிப்பாக அவனை கட்டிக்க மாட்டேன். எனக்கு உன் முகத்தை பார்க்கணும் போல இருக்குடா. நான் உனக்காக ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருக்கேன். ஏன்னே தெரியல, ஒரே ஒரு வாட்டி உன்னை பார்க்கணும் போல இருக்கு. முடிஞ்சா வந்துரு. உன்னோட நிறைய விஷயம் பேசணும் போல இருக்கு. அப்படி இருக்கும் அவங்க பவுலிங். அப்புறம் புல்லட் பாபுட விக்கெட்டை மட்டும் எடுத்துடணும். எப்படினாலும் எடுத்துடணும். புரியுதா? சரி போங்க. ஆல் தி பெஸ்ட்ரா, நல்லா ஆடுங்க.